Good evening, friends. This is Narpavi Talks. இன்றைய சப்ஜெக்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி சேஃப் டிஸ்போசல் ஆஃப் தெர்மோகோல். அதை பற்றி ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன், ஒரு யூஸ்ஃபுல் டிஸ்கஷன் டூ. அதாவது ஹவு டு ப்ரிப்பேர் எ க்ளூ, த லோ காஸ்ட் ப்ரிப்பரேஷன் ஆஃப் எ க்ளூ, ஆர் how to dispose safely a thermocol, or some way it may useful to the road construction as a eco-friendly road construction. ஓகே, இதில் ஒரு சின்ன ஒரு கெமிக்கல் கேசோலின் ஆர் நம்ம யூஸ்வலாக நம்ம பேசுகிறோம் இல்லையா பெட்ரோல், இந்த பெட்ரோலோட தெர்மோகோலை மிக்ஸ் பண்ணால் என்ன ப்ராடக்ட் கிடைக்குது? வாட் இஸ் அ கெமிக்கல் ரியாக்ஷன் இன்வால்வ்டு வென் எ தெர்மோகோல் பீசஸ் ஆர் புட் இன் டு பெட்ரோல் ஆர் இட் மே பி கேசோலின். எதில் போடலாம்? சப்போஸ் பெட்ரோலை பற்றி பேசணும்னா நிறையா பேசலாம். அதாவது ஆர்கானிக் சால்வன்ட்ஸு பெட்ரோலாக இருக்கலாம், அசட்டோனாக இருக்கலாம், அல்லது எத்தனாலாக இருக்கலாம். எனி ஆர்கானிக் சால்வெண்ட்டு நீங்கள் கெமிக்கல் ஃபார்முலா, அதாவது மாலிகுலர் ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா C8H18 வரும். ஒரு 8 கார்பனோட நம்ம ஹைட்ரஜன் ஆர்கானிக் சால்வெண்ட். பெட்ரோலையும் தெர்மோகோலையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா வாட் இஸ் த கெமிக்கல் ரியாக்ஷன் இன்வால்வ்டு அப்படின்னா நத்திங் கெமிக்கல் ரியாக்ஷன். அதில் எந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் தெர்மோகோல் பீசஸ் ஆர் டிசால்வ்ஸ் இன் பெட்ரோல் ஆர் கேசோலின் ஆர் அசட்டோன் ஆர் எத்தனால். என்ன எதுக்காக இதையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம தனித்தனியாக நம்ம ஒரு விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது தெர்மோகோல் அப்படின்னா என்ன? தெர்மோகோல் அப்படிங்கிறது இட் இஸ் எ பாலிஸ்டிரைன். இந்த தெர்மோகோலை நம்ம பெட்ரோலோட மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது எ கொயாகுலேட்டட் மாஸ் ஆஃப் ஸ்டிக்கி நேச்சர். இப்போ இந்த டாப்பிக்கு படி இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்டில், ஏதாவது ஒரு பாயிண்டில் ரெடிமேடாக நம்மள்கிட்ட கையில் க்ளூ இல்லை, ஒரு அட்ஹெசிவ் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இம்மீடியட்டாக உடனே ப்ரிப்பேர் பண்ணணும். அப்படின்னா நம்மளுடைய பைக்லேருந்தோ இப்போ இதுலேருந்தோ கொஞ்சோண்டு பெட்ரோல் எடுத்து அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட் தெர்மோகோல் பீசஸை நம்ம உள்ளே போட்டு அதை டிசால்வ் பண்ணிவிட்டு தட் மே பி யூஸ்ட் ஆஸ் ஏ லோ காஸ்ட் க்ளூ ஆர் ஏ அட்ஹெசிவ். அதில் இருக்கக்கூடிய அந்த கன்சிஸ்டன்சியை பொறுத்து அதனுடைய அந்த ஸ்ட்ராங்னஸ் மாறும். ஜென்ரலாக நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு, எனி எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் எது வந்தாலுமே தெர்மோகோல் வச்சு தான் வருது. இந்த தெர்மோகோலை நம்ம எப்படி டிஸ்போசல் பண்ணுறது, சேஃப் டிஸ்போசல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பிரச்சனை. இந்த சேஃப் டிஸ்போசலுக்கு தான் இப்போ இந்த ஒரு சிறிய வழிமுறை. இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இந்த தெர்மோகோல் ப்ளஸ் பெட்ரோல், இதை பேஸ்டிங் க்ளூவாக யூஸ் பண்ணலாம், ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணலாம், ஃபேக்ட்ரிஸில் யூஸ் பண்ணலாம், சீலிங்கில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கிராக் பட்டின்னு சொல்லி நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த பர்பஸுக்காக யூஸ் பண்ணலாம். ஃபர்னிச்சர் ரிப்பேர் பண்ணலாம், பைப்பை இன்சுலேட் பண்ணலாம், கிராஃப்ட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணலாம். இந்த க்ளூ இருக்கு இல்லையா, இட் இஸ் வெரி வெரி ஸ்ட்ராங், டிபெண்ட்ஸ் அப்பான் இட்ஸ் கன்சிஸ்டன்சியை பொறுத்து இது ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் என்ன, வாட் ஆர் த இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, பேர்ன் த வேஸ்ட்டு. தெர்மோகோலை நீங்கள் வேஸ்ட் பண்ணும் போது என்விரான்மெண்டல் பொல்யூஷன் ஏற்படுது. என்ன முக்கியமானது? ஏர் பொல்யூஷன். டெல்லியில் இன்றைக்கி ஆர்டர்ஸ், டுடே என்ன ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அன்டில் ஃபர்தர் ஆர்டர் 1 to 12 ஸ்கூலில் லீவ் டச். அங்கே ரோடில் ட்ராவல் பண்ண முடியல, அந்தளவுக்கு ஏர் பொல்யூஷன் ஏன் நடக்குது? அதில் ஒரு 4% இந்த ஆர்கானிக்கோ அது இன்ஆர்கானிக் வேஸ்ட்டை நம்ம எரிக்கிறதுனால வருது. தெர்மோகோல் ஒரு சிந்தட்டிக் சப்ஸ்டன்ஸ்.
அது எதுலேருந்து கிரியேட் பண்ணுறாங்க? இட் இஸ் கிரியேட்டட் ஃப்ரம் பாலிஸ்டெரைன். அதாவது இது ஒரு மோனோமர் ஸ்டெரைன். அதாவது டெக்னிக்கலாகவும் நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். மோனோமர் ஸ்டெரைன். மோனோமர்னால் என்ன? மோனோமர் அப்படிங்கிறது இட் இஸ் ஏ மாலிகுல் தட் மே பைண்ட் கெமிக்கலி டு அதர் மாலிகுல். மற்ற மாலிகுலோட சேரும் கெமிக்கலாக. எதுக்கு? ஒரு பாலிமரை உருவாக்குறதுக்கு, டு ஃபார்ம் ஏ பாலிமர். அதான் மோனோமர் ஸ்டெரைன். அதே மாதிரி இந்த தெர்மோகோல் இருக்கு இல்லையா, இது நான் ஹைட்ரோஸ்கோபிக். நான் ஹைட்ரோஸ்கோபிக் அப்படின்னா என்ன? இட் டஸ் நாட் அப்சார்ப் வாட்டர். வாட்டரை இது அப்சார்ப் பண்ணாது. நம்ம யூஸ்வலாக லேண்ட்ஃபில்லில் நிறைய தெர்மோகோல் பார்க்குறோம். இந்த தெர்மோகோல் வந்து அப்படியே சாயிலில் கலக்கும் போது என்ன நடக்கும்? சாயில் ஈஸியாக எவாப்ரேட் ஆகும். அது எவாப்ரேஷன். அந்த வாட்டர் ஈஸியாக எவாப்ரேட் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். சாயிலோடைய ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை மாற்றிடும். இது அப்படியே அந்த பிளான்ட்டோடைய ப்ராடக்டில் மிக்ஸ் ஆகும். அங்கே சுற்றிட்டு இருக்க அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அனிமல்ஸு இந்த தெர்மோகோலை சாப்பிட்றது மூலிமா அதனுடைய பிளட் வெசல்ஸில் கலக்கும். அதனுடைய விஷயங்களில் கலந்து ஃபைனலாக எங்கே வரும்? நம்ம உடம்புக்கு வந்துடும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த தெர்மோகோலை நம்ம சேஃப் டிஸ்போசல் பண்ணணும். இதை பேர்ன் பண்ணுறாங்க. என்ன பேர்ன் பண்ணுறாங்க? கார்பேஜ் பேர்ன் பண்ணுறாங்க இல்லையா, குப்பையை பேர்ன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பேர்ன் பண்ணும்போது இட் இஸ் வெரி வெரி டேஞ்சரஸ். இட் ரிலீசஸ் டாக்ஸிக் கேஸஸ் இன்க்ளூடிங் கார்பன் மோனாக்சைடு அண்ட் ஸ்டெரைன் வேப்பர். ரெண்டுமே வெளிவிடும். இது கட்டாயமாக இந்த ஸ்ட்ரைன் எங்கெங்கெல்லாம் வந்து அதிகமாக எக்ஸ்போசல் ஆகிறாங்களோ, அல்லது இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் தெர்மோகோல் இருக்கு இல்லையா, அதில் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த தெர்மோகோலை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தான் யோசிச்சுருக்காங்க. இந்தியாவில் வந்து யூஸ் ஆஃப் தெர்மோகோலை வந்து பேன் பண்ணிட்டாங்க. பேன் பண்ணிட்டாங்கன்னா எப்போ? ஜூலை 1 2022 அன்னையிலேருந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் இன்க்ளூடிங் பாலிஸ்டெரைன் அண்ட் எக்ஸ்பேண்டட் பாலிஸ்டெரைனையும் பேன் பண்ணியிருக்காங்க. அது என்றைக்கு எஃபெக்ட்டுக்கு வருதுன்னா ஜூலை 1 2022 ரைட். இப்போ என்ன, வாட் இஸ் த ஆல்டர்னேட்டிவ்? இந்த வாட் இஸ் த ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா ஹனிகோம் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த ஹனிகோம் பேப்பர் தான் இட் இஸ் ஏ பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ். ட்ரை பண்ணுவோம். இருக்கக்கூடிய அனைத்து தெர்மோகோலையும் சேஃபாக டிஸ்போசல் பண்ணுவோம். அதை இந்த தெர்மோகோலை ஒரு இடத்துல நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி இந்த பெட்ரோலில் கலந்து ஒரு லோ காஸ்ட் குளுவாக யூஸ் பண்ணுவோம். லேண்ட்ஃபில்லில் கொட்டி அனிமல்கிட்ட போய் அனிமல்கிட்டேருந்து மறுபடியும் நம்மள்கிட்ட வர வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, இந்த ஈக்கோ ஃப்ரெண்ட்லி ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் இதை யூஸ் பண்ணலாம். அதுக்கும் நிறையா ரிசர்ச் போயிருக்கு. பிளாஸ்டிக்கு வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தெர்மோகோலை யூஸ் பண்ணலாம். இந்த தெர்மோகோலை வந்து இந்த பெட்ரோலோ ஆர் எனி ஆர்கானிக் சால்வன்ஸோடு கலந்து இட் இஸ் யூஸ்ட் ஆஸ் எ அட்ஹெசிவ். இட் மே ரீப்ளேஸ் up to 10% of use of bitumen in any road construction. Okay. As I am a highway engineer, I am happy to dispose a thermocol in the same way it may be useful to eco-friendly road construction. Thank you for watching. Thank you once again. Thank you.